இங்கே பாருங்க, அப்போ விசில் வந்துச்சு சொன்னால நாய் பசங்களுக்கு சாப்பாடு. இன்ஸ்டா சொந்தங்களே பாருங்க, கருவாடு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்க கருவாடு. ஏன்னா நீங்கள் குட்டி முருகரையே நம்ப மாட்டேங்கிறீங்க. நீங்கள் இதை நம்புவீங்களா? அதனால தான் கண்ணு முன்னாடி காட்டுறேன். கமாண்டு போட்டவங்களே, நீங்கள் கமாண்ட் எப்படி போட்டிருந்தீங்க? சோறு தான் திங்கிறியா ஏய் அப்படின்னு கேட்டீங்கல்ல, பார்த்தீங்களா? முருகர் எனக்கும் சோறு கொடுத்து எனக்கு 3 நேரம் கஷ்டமே இல்லாமல் சோறு கொடுக்குறாரு. பசி இல்லாமல் என்னால் முடிஞ்சால் 4 நாய் பசங்களுக்கு தான் சாப்பாடு போடுறேன். பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? முருகர் எனக்கு எந்த குறையும் வைக்கல, நல்லா வச்சுருக்காரு. என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். பாருங்கள்.